Kanyakumari YouTube channel subscribe பண்ணுங்க. எங்க வீடியோ அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பிஸ்னு பரத்தின் எங்கேயாவது வீடியோ பண்ண போகிற இடத்துல வந்தாருன்னா விரட்டி அடிக்கப்படுவார். ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு ஃபிகரை கூட்டி லடாக்கு ஓடி போயிருக்காரு. ஓகேவா? நியூஸ் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அந்த பொருளை கண்டுபிடிக்க வழிவகை செய்யுங்க. நீங்கள் சொல்லவா புரோட்டா தான் தின்ன போகிறேன் சார். வாங்க சார். ஹலோ, அப்படியா? ஓ மை காட். நேமிங் ரைட். தம்பி, கருப்பா குண்டா பயங்கரமா உருண்டையா ஒருத்தன் ஓடினானா? வந்தாருண்ணே, இப்போதான் போனாருண்ணே. இதெல்லாம் ஆர்டர் பண்ணதா? அவர் ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்தது தானே. டே, இது ஒரு குடும்பம் சாப்பிட்றதா? அவன் ஒருத்தனை ஆர்டர் பண்ணா? அதுதானே நானும் பார்த்துட்டு இருந்தேன். அந்த குண்டு பையன் இங்கே தான் இருக்கான். அவனை எப்படி இங்கே வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். அவன் வந்தானவன் ஏன் இதை வச்சு அவனை கூறு போட்டு ஹோட்டலுக்கு வந்துடுறேன். ஓகே. கோதுமை புரோட்டா. ஐயோ, கோதுமை புரோட்டா, கோதுமை சாதா புரோட்டா, நெய் மீன் ஃப்ரை, நெய் மீனா, பார்பிக்யூ சிக்கனு, ப்ரான் ஃப்ரை. இது என்னடா இது? சில்லி பீஃப். சில்லி பீஃப் எப்படி வர்றான்னு பாரு. பார்த்து ஆர்டர் பண்ணனே, வேற வழியே இல்லை. சரண்டர் ஆயிடுவோம். விஷ்ணு அண்ணே, விஷ்ணு பர லடாக்லேருந்து எப்போ வந்தீங்க? பொரியல எலி மாட்டிடுச்சா? வாடா. ஏண்டா, நேரில் பார்த்தா விஷ்ணு நினைக்க வேண்டியது. நான் இதே வெளியே போயிருக்கும்போது விஷ்ணு பொறுத்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு லடாக் ஓடி போயிட்டான்னு சொல்ல வேண்டியது. ஏண்டா நாயே, நீ வாய முடியிருந்தா பரவாயில்லடா. அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னேடா. எல்லாரும் ஷேர் பண்ணி ஃபேமிலி குரூப்ல ஷேர் பண்ணானேடா. இனிமேல் எனக்கு எவன்டா பண்ணு தருவான்? சரி போட்டு விஷ்ணு பர பாஞ்சாலி நீ வச்சுக்க, புஷ்பத்தை நான் வச்சுக்கிட்டேன். வச்சிக்க மதியாடா, நீ கரெக்ட் பண்ணி வச்சிருக்க. கர்மம் முடிச்சவனே. சரி போட்டு ரெண்டையும் நானே வச்சுக்கிட்டேன். இப்போ என்னடா பண்ண சொல்கிறேன்? என்ன சரி, இதுக்காக என்ன நீ கொல்ல போறியா? உன்னை நான் கொல்லலை, ஆனால் அதை விட மேலே நான் உனக்கு ஒரு தண்டனை தர போகிறேன். அருமையான டேஸ்ட்டு. ஆக்சுவலாக வந்து நார்மல் சால்னாவே ரொம்ப நல்லா இருக்குது புரோட்டாக்கு. கோதுமை புரோட்டாவும் கை வந்துச்சு. பார்வையிலே சாப்பிடுறா நீ. தின்னு தொலை. சால்னா செம்ம டேஸ்ட்டு. அடுத்து ஒன்றா போகலாம். முதல்ல இது வந்து பீஃப் சில்லி. ஆமாம், நீ தானே ஆர்டர் பண்ண, உனக்கு தெரியாதா? நல்லா நைஸ். பீஃப் வந்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் கருத்து? இல்லை, நான் இங்கே நம்ம ஊரில் இது இங்கே மட்டும் தான் சாப்பிட்றேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட்ஸ் ஆஃப் கன்னியாகுமரி எபிசோட்ஸ் வந்து நிறைய நாகர்கோவில் சுற்றியே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க. நீங்கள் மார்த்தாண்டம் சைடு வந்து வர மாட்டேங்கன்னு வந்து நிறைய கமெண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்காகவே வந்து நிறைய ஹோட்டல்ஸில் வந்து நாங்களே வந்து போய் சாப்பிட்டு பார்த்து அதில் வந்து இந்த ஹோட்டலை வந்து ஃபஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு வந்து சூஸ் பண்ணோம். இந்த ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் இங்கே டுவர்ட்ஸ் மார்த்தாண்டம் போகிறீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு இருக்குது நூஹா மல்டி குசின் ரெஸ்டாரண்ட். அதே இது மார்த்தாண்டம் டு நாகர்கோவில் போகிறீங்க அப்படின்னா வந்து ரைட் சைடு வந்து இருக்குது. வேறு இந்த ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஃபேமிலியாக எல்லோரும் வந்து கண்டிப்பாக வரலாம். ஏன்னா வந்து இதோட ரேட்டுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாகவும் இல்லை. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்தால் கூட நான் திருப்தியாக சாப்பிட்டு போனால் கூட பெருசாக வந்து சார்ஜ் ஆகாது. ஆமாம், பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இதை மாற்றி வச்சுக்கலாமா? பயமாக இருக்குது. வச்சுக்க. ஓனே போகும்போது வீடியோவில் பேசலாம் போய் சும்மா சொன்னேன்னு சொல்கிறேன். சொல்லுவேன். ஓகே, அடுத்து ப்ரான் 65. நீங்கள் ரிவ்யூ கொடுங்க இதுக்கு ப்ரான் 65க்கு. ஓகே,
வீட்டிலலாம் வந்து ப்ரான் வாங்கினாங்கன்னா கண்டுபிடிக்கவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வந்து ப்ரான் 65 அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அந்த ப்ரானே தெரியுது, இறால் தெரியுது. நம்ம வீட்டில் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆமாம், நல்லா இருக்கு. அடுத்து பார்பிக்யூ சிக்கன். இதுக்கு சைடு ஷர்ட்டு மயோனஸ். சூப்பராக இருக்குது. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து வந்துருக்கு. ஸோ அதுக்கு மேலே இருக்க மசாலா ஃப்ளேவர் வந்து நல்லாவே வந்து இறங்கியிருக்கு இந்த பார்பிக்யூவில். நீங்கள் வந்து இந்த மாதிரி சிக்கன் மட்டும் தனியாக சாப்பிடும்போது வந்து மைனஸோட குவாலிட்டி, மைனஸோட டேஸ்ட் ரொம்ப முக்கியம். மைனஸும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு மை ஃபேவரட் நெய் மீன் ஃப்ரை. ஓ செம. உங்களுக்கு மீன்லேயே நெய் மீன் தான் வந்து விலை ரொம்ப அதிகம். அது காரணம் அதோட டேஸ்ட்டு தான். அடிப்பொலி. கேமராமேன் கொதியாக இருந்ததுன்னா சொல்லணும், கொதி போடக்கூடாது. ஆமாம், ஒரு வயிற்றாட போச்சோம்னா வீடு தாடி வந்து வெட்டுவேன். ஆக்சுவலி என்னோட பர்சனல் ஃபேவரட் பிக் பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை புரோட்டா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் இது கொடுப்பேன் பார்பிக்யூ சிக்கன். அதுக்கப்புறம் வந்து நெய் மீன். ஆமாம். அதுக்கப்புறம் பீஃப் சில்லி. அதுக்கப்புறம் வந்து ப்ரான் மசாலா ப்ரான் 65 கொடுப்பேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு சில ஹோட்டல் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து காஸ்ட்லியாக இல்லை. ஸோ நீங்கள் வந்து பாக்கெட் ஃப்ரெண்ட்லி தான் அந்த ஹோட்டல். நான் எல்லா டிஷ்ஷையுமே வந்து டேஸ்ட் பண்ணிட்டேன். நான் டேஸ்ட் பண்ணதில் வந்து உங்களுக்கு என்னோட ஒரு டாப் லிஸ்ட்டை சொல்கிறேன், ஒரு ரேட்டிங் மாதிரி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் பார்பிக்யூ சிக்கனுக்கு கொடுக்குறேன். எனக்கு அந்த பார்பிக்யூ சிக்கன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் வந்து நெய் மீன் ஃப்ரை கொடுக்குறேன். அந்த நெய் மீன் ஃப்ரை பொதுவாக நெய் மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கி வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் விடாமல் தின்னுட்டுருக்கானே இந்த சில்லி பீஃபுக்கு வந்து கொடுக்குறேன். ஏன்னா அதுவுமே வந்து நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகி வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து ப்ரான் 65க்கு வந்து கொடுக்குறேன். இந்த ப்ரான் அப்படிங்கிறது வந்து யூஸ்வலாகவே வந்து டேஸ்ட் அதிகம். இந்த இறால் அப்படிங்கிறதே வந்து நமக்கு அது ரேட்டு அதிகம், டேஸ்ட்டும் வந்து அதிகம். ஸோ அதை வந்து யூஸ்வலாகவே டேஸ்ட், பட் இதுவுமே வந்து நல்லா இருந்துச்சு. முக்கியமாக அந்த கோதுமை புரோட்டா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா புரோட்டா அப்படிங்கிறது வந்து மைதா உடம்புக்கு கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி சாப்பிடாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கோதுமை புரோட்டா வந்து ரொம்ப நல்ல ஆப்ஷன். இங்கே வந்து நார்மலாக தர சால்னாவே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், சூப்பராக இருக்குது. ஆமாம். அப்புறம் நீங்கள் தான் சொல்லுங்கள், உங்கள் ஃபேவரெட்லாம் சொல்லுங்கள். மை ஃபேவரட் ஃபஸ்ட்டு நெய் மீன், ரெண்டாவது பீஃப், மூணாவது சிக்கன், நாலாவது இது, அஞ்சாவது புரோட்டா. நல்லா தான் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலி, அது மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா ரேட் கம்மி, சைனீஸ் வெரைட்டிஸும் வந்து இங்கே வைக்கிறாங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வணக்கம் மேடம். வணக்கம். எங்கேருந்து வரீங்க? நாங்கள் மார்த்தாண்டத்துலேருந்து தான். மார்த்தாண்டம் தான். உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி ஹோட்டல் சாப்பாடு அப்படின்னா வந்து கொஞ்சம் ஜாலி தான். ஏன்னா அன்றைக்கி சமையலுக்கு வந்து ரெஸ்ட்டு உங்களுக்கு. ஆமாம், ரொம்ப ஜாலியாக நாங்கள் அடிக்கடி வர்றது தான். மேக்ஸிமம் இந்த ஹோட்டலுக்கு தான் வருவோம், நூகா ஹோட்டலுக்கு தான் வருவோம். டிஷ்ஷெல்லாம் எப்போவுமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகே, இன்றைக்கி என்ன டிஷ்லாம் ட்ரை பண்ணீங்க? இன்றைக்கி பட்டர் நான் சாப்பிட்டோம். பட்டர் நான், பன்னீர் சிக்கன் சில்லி. ஓகே. சிக்கன் சில்லி சாப்பிட்டோம், பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்டோம். வெரைட்டியாக கொஞ்சம் சாப்பிட்டோம், என்னென்னு கரெக்டாக சொல்ல தெரியல. ஓகே, பரவாயில்ல. உங்கள் ஆக்சுவலி இங்கே ஃபேவரட் டிஷ் எது? நீங்கள் அடிக்கடி வருவீங்கன்னு சொன்னால இந்த ஹோட்டலில் ஃபேவரட் டிஷ் உங்களுக்கு எது? பட்டர் நான், சில்லி சிக்கன். ஓகே, ஆக்சுவலி இந்த ஹோட்டலில் நீங்கள் மற்ற யாருக்காவது சஜஸ்ட் பண்ணுவீங்களா இங்கே போகலாம் அப்படின்ட்டுன்னு? மேக்ஸிமம் நாங்கள் வேறு ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு ஃபேமிலியாக வர்றோம். ஃபேமிலி கட்டுக்கதர் போல் இங்கெல்லாம் இருப்போம். ஓ, ஓகே, தேங்க்யூங்க. நூஹா ஹோட்டலோட ஓனர் நம்மளோட இருக்காங்க, வாங்க உங்கள்கிட்ட பேசலாம். வணக்கம் சார். வணக்கம்.
எவ்வளோ வருஷமாக ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க? கிட்டத்தட்ட இது 10வது வருஷம். நான் தக்கலையில் முதல்ல 2009 ஆரம்பித்தோம். அப்புறம் இங்கே வந்து 2014 வந்து மார்த்தாண்டத்தில் ஆரம்பித்தோம். நம்ம கிட்டத்தட்ட நான் 10 வருஷமாக அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன். ஓகே சார். ஆக்சுவலாக இப்போ ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு வரும்போது வந்து அந்த சஸ்டெயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து செஃப் மாறினா வந்து அந்த ஹோட்டலோட அந்த குவாலிட்டி டேஸ்ட் எல்லாமே போயிருச்சு அப்படின்னு வந்து பரவாயில்ல வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியை பற்றி ஒரு கருத்து உண்டு. இந்த 10 வருஷத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டது என்ன? ரொம்ப கஷ்டம்தான் மாஸ்டர்ஸை சஸ்டெயின் பண்ணுறது ஸ்டாஃப்ஸை. ஆனால் பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு எப்படின்னா இப்போ தக்கலை நுகா ஹோட்டலை பொறுத்தவரை டே 1லேருந்து இதுவரை ஒரு மாஸ்டர் இருக்கார். அது ஒரு பெரிய காட்ஸ் கிரேஸ். அப்புறம் 1-2 பேர் வந்தாங்க போனாங்க அப்படி இருக்குது. அப்புறம் நாங்கள் கற்றுக்கிட்டது என்னென்னா நம்ம அந்த டேஸ்ட்டை வந்து மாறாமல் கொடுக்கறதுக்கு அவங்கள்ட்ட இருந்து அந்த அந்த அதே காம்பினேஷனில் கூட இருக்கிறவங்க யாரையாவது அதை நம்ம ட்ரைன் பண்ணி வச்சுருப்போம். அப்போ அது அவங்க மாஸ்டர்ஸ் அப்படி மாறினாலோ லீவ் எடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு சிரமம் கூட இருக்கிறவங்க கிட்ட அதே மாதிரி கேட்டதும் அதே மசாலா மிக்சிங்லாம் அந்த மாதிரி பண்ணி எப்படி அதை இது பண்ணிகிட்ருக்குறோம். அதை நம்மளுடைய ஓன் ஸ்டைலில் கொண்டு வந்துடும். ஆமாம். ஆக்சுவலி இப்போ டேஸ்ட் பற்றி சொன்னீங்க. இப்போது நூஹாவில் ஃபாஸ்ட் மூவிங் இல்லாட்டா வந்து அது உங்களுக்கு இந்த டிஷ்ஷாக அதை போட்டுக்கிட்டே இருக்கணும்ப்பா போயிட்டே இருக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி டிஷ் என்னது? ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம தக்கலை நுகா தொடங்குறப்ப பார்த்தீங்கன்னா 2009 ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் 2010 இந்த ஏரியாவில் நாங்கள் கிரில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம், கிரில் சிக்கன். அப்போ வந்து கிரில் சிக்கன் எங்களுக்கு வந்து ரொம்ப தக்கலையில் வந்து கேட்கும்போது ரொம்ப ஆஃபராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு எல்லாருக்கும் பிடிக்கும், போயிட்டே இருக்கும், கொடுக்க முடியாமல் இருந்துட்டு இருந்து. இப்போ வந்து பார்பக்யூ இருக்க எல்லா இடமும் இருந்தாலும் எங்களுடைய பார்பக்யூ வந்து அது ஒரு தடவை சாப்பிட்டவங்க திரும்ப வந்து பார்பக்யூக்காக வர்றாங்க. ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. பார்பக்யூ வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறதும் நம்ம அது இப்போ கொடுக்கறதுக்கு கொஞ்சம் முடியாமல் அந்த டைமில் பீக் டைம்லலாம் கொடுக்க முடியாமல் வெயிட் பண்ண வச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதனால் இப்போ வந்து சொல்லணும்னா நம்ம பார்பக்யூ நல்ல சிக்கன் வந்து நல்ல டேஸ்ட்டாக நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டுருக்கு அந்த மார்த்தாண்டம் நுகாவில். ஆக்சுவலாக இப்போ இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு எப்படி இருக்குது, அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு எப்படி இருக்குது இப்போ அட் ப்ரெசென்ட்டில் பிஸ்னஸ்? பிஸ்னஸ் வந்து பொதுவாக வந்து நான் 2-3 வருஷமாக பார்க்கும்போது ரொம்ப கீழே தான் போயிட்டுருக்கு, டவுனாக தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் வந்து மார்த்தாண்டத்தில் வந்து 2014 வந்தேன். 2014 நம்ம கடை எடுத்தோம். அப்புறம் 2015 தொடங்கினோம், மார்ச்சில் தொடங்கினோம். அப்புறம் வந்து உடனே டிமானிட்டேஷன் வந்தது. அப்புறம் வந்து ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி அந்த டைம்லலாம் பிஸ்னஸ் டவுன் ஆச்சு. திரும்ப பாலம் வேலை வந்தது, அப்புறம் டவுன் ஆச்சு. என்னுடைய பிஸ்னஸ் பற்றி அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு கடை பால வேலை சமயத்தில் பிரேக் ஆக வேண்டிய சூழலை வந்தது. திரும்ப இப்போ ஒரு ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரீஸ்டார்ட் பண்ண பிறகு கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. மக்கள் பழைய கஸ்டமர்ஸ் எல்லாம் திரும்பி வராங்க. பழைய இதை வந்து தேடி வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. மார்த்தாண்டத்தில் உள்ளவங்களும் நம்ம பூட்டிட்டு திரும்ப திறந்ததால கண்டிப்பாக நுகாவுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய பேர் நல்ல ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த சப்போர்ட்டாக கொடுக்குறாங்க. பொதுவாக பிஸ்னஸ் வந்து இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் இருந்தால் தான் நமக்கு பிஸ்னஸ் இருக்கும். ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை எல்லாத்தையும் காசு தான் வாங்குவாங்க. அப்போ நான் ஃபீல் பண்ணுறேன் சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே பிஸ்னஸ் நல்லா இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க, டிஸ்ட்ரிக்டில் பொதுவாக ஒரு சின்ன ஒரு எக்கனாமிக்கல் ரெசெஷன் நான் கண்ட்ரியில் இருக்குதுன்னு சொன்ன மாதிரி நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம ரப்பர் நல்ல பீக்கில் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஏகப்பட்ட இது பிஸ்னஸ் யூனிட்ஸ் எல்லாம் இப்போ வந்து ஷட் டவுன் பண்ணனால பிஸ்னஸ் ரொம்ப ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எல்லாமே இப்போ சுற்றி நம்ம ஏரியாவில் ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது, எல்லாமே டல்லாக தான் போயிட்டுருக்கு. அதனால் எங்கள் பிஸ்னஸ் அது நல்லா கண்டிப்பாக அதில் பாதிக்கும். ஆக்சுவலி வந்து உங்கள் பிஸ்னஸும் அதை டிபெண்ட் பண்ணியிருக்கனால கண்டிப்பாக எங்கள் பிஸ்னஸ் வந்து மற்றவங்க எல்லாத்தையும் பிஸ்னஸ் கையில் காசு இருந்தால் தான் ஹோட்டலில் வந்து சாப்பிடுவாங்க. வந்து ஹோட்டல் நல்ல லைஃப் ஸ்டைல் சாப்பிடுவாங்க. இல்லை வாரத்தை 2-3 தடவை அவுட்டிங் வரவங்க ஒரு தடவை ஆக்கிடுவாங்க. அல்லாட்ட வீட்டில் அதை விட்டுருவாங்க. அதனால் எங்கள் பிஸ்னஸ் வந்து டிபெண்டிங் ஆன் த அதர் பிஸ்னஸ் தான். கண்டிப்பாக இப்போ ரொம்ப அந்த பிஸ்னஸ் ஃப்ளோ கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பட் கஸ்டமர் வந்து நம்மளை கண்டிப்பாக அந்த ஹோட்டலில் சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய பேர் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த வகையில் கொஞ்சம் பிடிச்சி நிற்கிறோம். ஓகேங்க, சூப்பர். ஆக்சுவலாக இப்போ உங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸ் என்ன? ஃப்யூச்சர் பிளான் வந்து ஆக்சுவலாக முன்னாடி வந்து நம்ம ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் வேறு பிரான்ச்சஸ் அப்படிங்கிற மாதிரி தான் ஐடியா இருந்துச்சு. 2009 நான் தொடங்கும்போது நம்ம எல்லா டவுன்லேயும் நம்மளுடைய ஒரு பிரான்ச் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் உள்ள ரெசெஷன் எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில் இன்னும் முன்னாடி போக முடியுமா, இல்லை வேறு ஏதாவது டைவர்ஸ் பிஸ்னஸில் தான் போகணுமாங்கிறத பற்றி நான் திங்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் இப்போ என்னால் வந்து தெளிவாக ஒரு ஃப்யூச்சர் பிளான் சொல்ல முடியலை.
ஓகே சார், ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இடையில ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பிரிட்ஜ் ஒர்க் அதுக்கு இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நூஹா வந்து நீங்கள் பழைய மாதிரி இன்னும் பிக்கப் ஆகி இன்னும் நல்லா வரணும் அப்படின்ட்டு கன்னியாகுமரி மிஸ் டீம் சார்பாக வாழ்த்துக்கள் சார். தேங்க்யூ, ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. டைம் ஆச்சு, கிளம்புவோமா? போன வீடியோவில் வளர்னியே அதெல்லாம் போய் நான் மனநல பாதிக்கப்பட்டு தெரியாமல் சொல்லிட்டேன். இப்போ சொல்கிறேன், நீ மனநல பாதிக்கப்பட்டன? ஆமாம். சரி. அதாவது மக்களை பார்த்தீங்கன்னா, விஷ்ணுபுரத்துக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர் இதுவரை யாரையும் வச்சிருக்கல. வெர்ஜின் பையன், சரியா? குழந்தை 90 கிட்ஸ், ஒரு டேஷும் தெரியாது. அவருக்கு பெண்ணு தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. என்னது இல்லை, வரிசையில் அவருக்கு வீட்டுக்கு முன்னாடி பொண்ணுங்கெல்லாம் வெயிட்டிங். அவரு தான் இன்னும் எதுவும் வேண்டாம், ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன். டேப்லெட்லாம் எடுக்கிறது பார்க்க அடிக்கடி. டேப்லெட்டா? எக்ஸ்ட்ரா மீட்டிங் போடுற நீ, ஏன்னா எக்ஸ்ட்ரா மீட்டிங் போடுற நீ. ஒழுங்கு மரியாதையா அவர் வந்து லடாக்கு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறான்னு சொன்னதை வந்து நான் சும்மா லொல்லாக்கி சொன்னேன் அப்படின்னு சொல்லு. ஓகே, அவர் லடாக்குக்கு தனியாக போகல. கிறிஷு கேமராமேனு கூட இன்னொரு ஆள் போனாங்க, வண்டி டிரைவர், வேற யாரும் போகல. நான் சொன்னதெல்லாம் போய். ஓகே, இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னியாகுமரி மீன்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அதுபோக எங்கள் 2 பேரையும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம மெசேஜ் எல்லாம் பண்ணுங்கடி.